இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல கஷாயம் தான் பார்க்க போகிறோம். எனக்கு ஃபீவர் கோல்டெலாம் வந்தால் எங்கள் அம்மா எப்போவுமே எனக்கு இதை வச்சு தருவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் மல்லி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் 2 கிராம்பை வந்து நல்லா இடித்து உள்ளே போட்டுட்டு ஒரு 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 டைம் நல்லா லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் தண்ணி அதில் ஊற்றிடுங்க. 3 சின்ன வெங்காயம், கொஞ்சம் ஒரு 2 துண்டு இஞ்சி வந்து நல்லா இடிச்சுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் அதுக்குள்ளே போட்டுக்கோங்க. நம்ம இடித்து வச்ச வெங்காயமும் அதுக்கப்புறம் இஞ்சியும் அதுக்குள்ளே போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பட்டை தூள் நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்துட்டு பட்டையை வந்துட்டு நல்லா இடிச்சிட்டு அதுக்கப்புறம் அதுக்குள்ளே போட்டுக்கலாம். அந்த ஒரு டம்ளர் வந்துட்டு 1/2 டம்ளரோ இல்லை 1/4 டம்ளர் ஆகிற வரைக்கும் கூட நீங்கள் நல்லா கொதிக்க விட்டுட்டு சூடாக இருக்கும்போதே குடிச்சிருங்க. நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். நான் எப்போவுமே டேப்லெட்டே யூஸ் பண்ண மாட்டேன். ஃபீவர் எதுவாக இருந்தாலும் சரி, கண்டினியூஸாக மார்னிங் சாப்பிட்டதுக்கப்புறம் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கண்டினியூஸாக 2 டேஸ் குடிச்சாலே நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். டேப்லெட்டே யூஸ் பண்ண வேணாம்.